हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू माय चैनल क्राफ्टिंग विद टाइनी वर्ल्ड। इनकी ना इंटीरियर डिजाइनिंग पोर्टफोलियो काटा पोरे। इनकी वो ना हिस्ट्री ऑफ आर्ट एंड आर्किटेक्चर अब सब्जेक्ट से प्राजेक्ट्स काटा पोरे। सब्जेक्ट वो ना मूणु प्राजेक्ट पड़े। सो पाती प्री हिस्टोरिक एज एंड इजिप्शियन आर्किटेक्चर, ग्रीक आर्किटेक्चर एंड हिंदू आर्किटेक्चर। सो नम्बर फर्स्ट पाकपो प्री हिस्टोरिक एज एंड इजिप्शियन आर्किटेक्चर पाकपो। सो इतक वो ना और हैंडमेड शीट मेल टॉप कवर यूस पड़े। इन नेम एलो अट वी ना वो मेल नेमला एलिकटे। ना अ हेडमेड शीट वे ना वो बैंडिंग वह पड़े। इत नान स्कूवी रोप वा बैंड पड़े। सो फोर होल्स अंत होल्स वो स्कूवी रोप वो अटैच पड़े। सो बैंडिंग वो हेडमेड बैंडिंग डिज़ाइन पड़े का। सो फर्स्ट शीट पाती बैकड्राप वो ना टिश्यू पेपर दा यूस पड़े। सो टिश्यू पेपर वो ग्लू अंड वाटर यूस पड़ी ऑल ओवर द शीट वो बैकग्राउंड अप्ले पड़े। अंत टिश्यू मेल वो रे शेड ऑफ ब्राउन यूस पड़ी पेंट पड़े। अदमें नोट्स वो ना प्रिंट आउट अलग क्रश् पड़ी अब ओपन पड़ी स्टिक पड़े। सो पेपर क्रश्डा मेल प्री हिस्टोरिक अड्डे डेफिनेशन वो एटर। सो ओपन पड़ी पाक स्टिक पड़े। इतनी प्री हिस्टारिको टाइम टाइम वो अरो ना वो थ्रेट वे पड़े सब कैटगरी पड़ेदा। सो प्री हिस्ट्री वो स्टोन एज, ब्रॉन्ज एज एंड आयरन एज प्रा। सो स्टोन एज तिर रे सब कैटगरी वुडन एफेक्ट ना बर्न सियाना ब्रउन कलर यूस पड़े। इत बैक्राउंड ना टिश्यू पेपर दा यूस पड़े। अदी ना वो प्रिंट पड़े बदला फोटोवे पटे फोटोवे प्रिंट पड़ी ए अब वो ना लुक फिनिशिंग अगर अच्छी ना स्टोन एज का इंफर्मेशन की प्रिंट अवटे। सो इत वो ओल्ड स्टोन एज अब कल मनिध अंदम पीपल एपी स्टोनस एपी वीड कटीर और स्टोने एपी होल्ड पड़ी अट्टा मातर ओवर पीरियड ऑफ टाइम अड्डा वो स्टार्टिंग यूस पड़ हौसो इमेजस्ता इतना मोनोलिथिक अंड मेगालिथिक स्टोन वो ना क्रियेट पड़े डेपिक पड़ेद। सो अद्क वो ना उल्लू पेपर वे मेल कईट पर वे क्लोज पड़े। सो अब ना एमोसडा स्टोन मारे और एफक्ट को बलजियाँ इंज आक्चुअल फ्लैट आई मेल वेटा वी बुक वाला अब फ्लैट आदमी पेपर कॉर्नर वो ना कलर पेंसिल यूस पड़ी स्केले वे पकते क्लोज लाइन्स वो मेक पड़े। मोनोलिथ अब सिंगलान परिये स्टोन मोनोलिथ अब इत शीटल बैकड्राप वो ना टिश्यू पेपर दा यूस पड़े। मेल प्रिंट पेपर वो कॉर्नर्स एल्तमें बर्न पड़ी बर्न एफक्ट को न्यू स्टोन एजुकान एक्सापल वो स्टोन एंजा। सो अद इमेज फोटोव ना ओटीर। सो इत पाती एजस् आफ मेटल। सो एजस् आफ मेटल वो ब्रॉन्ज एज आयन एज प्रा। सो शीट बैकड्राप वो ना सिल्वर मेटालिक कलर दा यूस पड़े। पाता ग्लॉसिया अंत सिल्वर फिनिश को। सो आयन एज एपी हट ब्रॉन्ज एज एपी हट अब फोटोस आड पड़ी इंफर्मेशन प्रिंट ओटे। अत पाकपो इजिप्शियन आर्किटेक्चर। सो इजिप्टन कंपा पिरामिड वो पिरामिड मेक पड़ी अद्क स्लिट सेन्टर को मम्मी इमेज वो ओटीर। सो अ इजिप्ट मम्मी मारे डेपिक पड़े। सो बैकड्राप पाती टिश्यू पेपर दाँतर मेल अंत पिरामिडो टापुक वो ना गोल्डन मेटालिक कलर यूस पड़े। सो एशियन पेंट वह गोल्ड कलर ना यूस पड़ेटिंग पेपर अड़को इंब पाकपो इजिप्टो टाप व्यू और लेयरलियों चेम्बर अब डेपिक पड़ेद इतर ओपनिंग मारे से मेल और सैंड फिनिश वरण अंत ग्रेनी लुक पास्ता वो ना उड़ी वो ओटीर। सो उ जूम पाता ना पास्ता ना क्रम्बल पड़ी वो ना ओटीर। सो इतिया वो सिस्टर दाँडियादा ना से पाती और लेयर ना सुनमें ओपन पड़ी पाक अद्क ना कॉर्नर्स वो थ्रेड को टॉप लेयर पाती एर्शाफ्ट नेक्स्ट वो किंग्स चैम्बर वो इत लेयर पाती क्वींस चैम्बर ग्रैंड गैलरी अद मटा और एर्शाफ्ट और स्पेस को। अत की लोर लेयर पाती मेल एर्शाफ्ट वो कनेक्ट आदमी सस्टरिन चैम्बरों टॉप व्यू ऑफ ग्रेट पिरामिड ऑफ चियोक्सोड और लेयरुमें। सो कॉर्नर थ्रेड वाला ओपन पड़ी पाक ईसिया।
த கிரேட் பிரமிட் ஆஃப் கிசாவை வந்து இன்னும் ரெண்டு பேர்லேயே கூப்பிடுவாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்டானு சொல்கிறேன். மீடை வந்து கேஸ்டிங் ஸ்டோன்ஸ் வச்சு தான் கட்டியிருக்காங்க. டாப் லேயருக்கு லைன் ஸ்டோனை வந்து பாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாலாவது தலைமுறை இஜிப்சியன் டைனாசிட்டிக்கு இந்த கல்லறையாக இதை கட்டியிருக்காங்கன்னு நம்பப்படுது. இது வந்து இஜிப்சியனோட சிம்பிள்ஸ் எல்லாம் நான் வந்து த்ரெட்டை வச்சு மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுற சிம்பிள்ஸ். ஸோ பக்கத்தில் வந்து கிராண்ட் கேலரியோட ஃபோட்டோ தான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இது குயின்ஸ் சேம்பர் கிட்டே இருக்குது. ஸோ அந்த டாப் வியூவில் நான் காமிச்சேன் இல்லையா, ஸோ அதோட இமேஜ் தான் இது. ஸோ இப்போ நம்ம ப்ரீ ஹிஸ்டாரிக்கும் இஜிப்சியன் ஆர்கிடெக்சரும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிரீஸ் ஆர்கிடெக்சர் தான் பார்க்க போகிறோம். கிரீஸ் ஆர்கிடெக்சர்னாவே இந்த மாதிரி காலம் ட்ராயிங் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காலம்ஸை வரைஞ்சிருக்கேன். சென்டரில் கிரீஸில் இருக்க பார்த்தன் ஆஃப் ஏத்தன்ஸ் பில்டிங் தான் நான் வரைஞ்சிருக்கேன். போன ப்ராஜெக்டில் பண்ண மாதிரி இதுலேயும் நேம் எழுதுறதுக்கு வந்து உள்ள பேப்பர் வந்து வச்சுருக்கேன், அதேமாதிரி மார்க் ஷீட்டும் வச்சுருக்கேன். கிரீஸோட ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் நிறைய காலம்ஸ் வச்சு தான் அவங்க எல்லா பில்டிங்ஸுமே கட்டுவாங்க. அதே மாதிரி அந்த எல்லா காலம்ஸுமே பயங்கரமான வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். நான் குட்டி குட்டியாக சிம்பிள்ஸ் மாதிரி ஒட்டியிருக்கேன்ல, அதுதான் கிரீக்கோட ஆல்ஃபபெட் லெட்டர். கிரீக் சிட்டியில் மோஸ்ட் இம்ப்ரெசிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க டெம்பிளை தான் சொல்லணும். ஒரு ஒரு சிட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காடன் காடஸ்க்காக டெம்பிள் வந்து அவங்க பில்ட் பண்ணி, அப்படி ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்த்தன் ஆஃப் ஏத்தன்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிரீக்கோட ஓப்பன் ஏர் தியேட்டர் தான். இந்த ஓப்பன் ஏர் தியேட்டர் பொதுவாக செமி சர்க்குலர் ஷேப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட 21,000 பேர் சீட் பண்ணுற அளவு சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டைப்ஸ் ஆஃப் ஆர்டர். இந்த டைப்ஸ் ஆஃப் ஆர்டரை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே உங்களுக்கு வரைஞ்சிருப்பேன். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காலம்ஸ் வரைஞ்சிருக்க பார்த்திங்களா, அதுதான் இது. ஸோ வந்து அது வந்து அயன் லெஃப்ட் சைடில் இருக்க இமேஜ் வந்து அதோடய பார்ட்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக மார்க் ஆகிருக்கு. ஸோ கிரீக் ஆர்கிடெக்சரில் இந்த மூணு டிஸ்டிங்டிவ் ஸ்டைல் ஆஃப் காலம்ஸ் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஸோ டோரிக் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சொல்லலாம். அது வந்து வெஸ்டர்ன் கிரீஸில் வந்து ஒரிஜினேட் ஆச்சு. அயனிக் வந்து ஈஸ்டர்ன் கிரீஸ்லேருந்து ஒரிஜினேட் ஆச்சு. கொரிந்தியன் வந்து ரொம்ப ஆர்னமெண்டலான காலம்ஸ் அப்படின்னே கன்சிடர் பண்ணலாம். ஸோ கிரீக் ஆர்கிடெக்சரில் இந்த மாதிரி காலம்ஸ் யூஸ் பண்ணி தான் பில்டிங்ஸ் எல்லாமே கட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போது பார்த்தினன். ஸோ இதுதான் நான் ஃப்ரெண்டில் வரைஞ்சிருக்கேன், ஃப்ரெண்ட் எலிவேஷனை. ஸோ பார்த்திமன் ஆஃப் ஏத்தன்ஸ் வந்து ஒரு டெம்பிள், அது காடஸ் எத்தினாக்காக கட்டப்பட்ட டெம்பிள். இது வந்து பார்த்திங்கன்னா 447 BC கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை கம்ப்ளீட் பண்ணது வந்து 4038 BC தான். பார்த்தினன் பில்டிங் வந்து பர்ஷியன்ஸ்லேருந்து கிரீக்கை வந்து வார்க்கு அப்புறம் கைப்பற்றினதுக்கப்புறம் தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. இதுதான் நைட் வியூ ஆஃப் பார்த்தின் ஆஃப் ஏத்தன்ஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா அதோட செக்ஷனல் வியூ. ஸோ வந்து உள்ளே எப்படி லேயர் லேயராக இருக்குது பார்த்திங்களா, எல்லாமே ஃபுல்லாக காலம்ஸாக ஆர்னமெண்டலாக இருக்குது பார்த்திங்களா. கீழே லெஃப்ட் கார்னரில் நான் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஏத்தன்ஸோட பிளானை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இந்த கிரீக் ஆர்கிடெக்சரை பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹிந்து ஆர்கிடெக்சர். இதில் டாப் கார்னர்லேயும் பாட்டம் கார்னர்லேயும் ஸ்டென்சில் ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். சென்டரில் வந்து ஹிந்து ஆர்கிடெக்சர்னு எழுதியிருக்கேன். இதில் வந்து 2 டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்டை அட்டாச் பண்ணி ஒரு லாங்கான ஷீட்டாக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளிப் புக் மாதிரி லாங்காக இருக்கும். அதே மாதிரி ரைட் சைடில் எல்லா அது மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் ஒட்டியிருக்கேன். அதில் வந்து மேம் குட் போட்டு நீட் மோர் ஸ்கெச்சஸ் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு கலர் சார்ட் ஷீட் தான். இது டொமேட்டோ ரெட் எடுத்திருக்கேன். இதுலேயும் கார்னரில் பார்த்திங்கன்னா நான் ஸ்டென்சில் ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் பேக்டு பிரிக்கை தான் அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து ஒரு பிரான்சேஜ் சிவிலைசேஷன் தான். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் வருது, ஹரப்பான் மொஹஞ்சதாரோ தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரோப்பாவை தான் எழுதியிருக்கேன். மேலே ஒரு இமேஜ் ஒட்டியிருக்கேன். அதுக்கான இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபோல்ட் பண்ணி அந்த புக்லெட்டில் எழுதியிருக்கேன். இந்த சைடில் பிளானிங் வரைஞ்சிருக்கேன். அந்த பிளானிங்க்கான கீ நோட்ஸ் வந்து கீழே மென்ஷன் பண்ணி அதோடய சிம்பிள்ஸில் வச்சு டினோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற சிட்டி வால்ஸ். ஸோ சிட்டி வால்ஸ் வந்து அவங்க மேசிவாக கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ ட்ரேட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஃப்ளட்லேருந்து தப்பிக்கிறதுக்காகவும். அதேமாதிரி ஸ்ட்ரீட்ஸ்லாம் வந்து வெல் பிளான்டாக கிரிட் சிஸ்டம் மாதிரி நீட்டாக பிளான் பண்ணியிருந்தாங்க வித் குட் ட்ரைனேஜ் சிஸ்டமோட. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா வெல்ஸோ ஹவுசஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ சிவிலைசேஷன் ஆரம்பிக்குது. ஸோ மொஹஞ்சதாரோ சிவிலைசேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க வெயிலில் நல்லா காய வச்ச களிமண்ணை தான் யூஸ் பண்ணி வீடு கட்டியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது லடாக்கான் டெம்பிள். அதோடய ட்ராயிங் தான் நான் இங்கே வரைஞ்சிருக்கேன். இது ஒரு 5th century கட்டப்பட்ட கோயில். இது கர்நாடகாவில் இருக்குது. சிவனுக்காக கட்டப்பட்ட கோயில். இது வந்து ஒரு சாளுக்கியன் டைனாசிட்டியில் கட்டின கோயில். ஸோ இங்கே இருக்க இமேஜை தான் நான் வந்து இந்த இடத்துல ஸ்கெட்ச் பண்ணியிருக்கேன்.
இது வந்து ஒரு புக் மை ஓபன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து அந்த கோயிலோட பிளான் இருக்குது. அதுக்கான கீ பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டிக்கி நோட்டில் ஒட்டியிருக்கேன். ஏன்றது வந்து கர்ப்பகிரகா, பீன்றது மண்டபம், சீன்றது என்ட்ரன்ஸ். ஸோ இதுதான் அந்த கோயிலோட பிளான். ஸோ இந்த இடத்துல வந்து கீ பாயிண்ட்ஸ்லாம் எழுதியிருக்கேன், இந்த இடத்துல நோட்ஸ்லாம் எழுதியிருக்கேன். இதை வந்து புக் மை படிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா துர்கா டெம்பிள் அண்ட் விருபக்ஷா டெம்பிள் ரெண்டு டெம்பிளையும் ஒரே ஷீட்டில் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஓப்பனிங் கார்ட்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். அப்போ வந்து வெட்டிங் இன்விடேஷன்லாம் இப்படி தான் வரும், அதோட இன்ஸ்பிரேஷன் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விருபக்ஷ டெம்பிளோட இமேஜ் வந்து ஒட்டியிருக்கேன். விருபக்ஷ டெம்பிள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹம்பியில் இருக்குது. தட் இஸ் 350 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் பெங்களூர். இந்த இடத்துல துர்கா டெம்பிளுக்கு இதோட இமேஜை வரைஞ்சிருக்கேன். துர்கா டெம்பிளுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளவர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள ஹெக்ஸகன் கார்ட்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ 3 hexagon cards இருக்குது, ஒரு இதில் இமேஜ் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ மீதி இருக்க ரெண்டு ஷீட்லேயுமே நான் வந்து நோட்ஸ் தான் எழுதியிருக்கேன். இது வந்து 7th and 8th century கட்டப்பட்ட கோயில். இதுவும் சாளுக்கியன் டைனாசிட்டியில் கட்டப்பட்ட கோயில் தான். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நான் கிளிட்டர் பென் வச்சு தான் எழுதியிருக்கேன். இந்த கோயிலோட ஷேப்பை வந்து கஜப்பிரசாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா எலிஃபண்ட்டோட பேக் சைட் ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் இந்த கோயிலோட டிசைன் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஷேப்பை அசம்பிள் பண்ணுறதுனால இது கஜப்பிரசாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேரில் பார்த்தீங்கன்னா லட்கன் அண்ட் துர்கா டெம்பிளோட டெபிக்ஷன் தான் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளை பண்ணி விளையாண்டுருப்போம். இதோட பேர் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ரெண்டு டெம்பிளோட இமேஜ் வரும். ஸோ ரெண்டு ஸ்லைட் ஷீட்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு ஷீட்டை போட்டோன்னா லட்கன் டெம்பிள் தெரியும், இன்னொரு ஷீட்டை வைக்கிறப்ப துர்கா டெம்பிள் தெரியும். ஸோ இதோட நேமை மறக்காமல் நீ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்டானு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு டெம்பிளாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு லட்கன் டெம்பிள், நெக்ஸ்ட் துர்கா டெம்பிளை வச்சு காட்டுறேன், பாருங்கள். அவ்வளோதான் நான் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சருக்கு செஞ்ச 3 portfolio உங்களுக்கு காமிச்சு முடிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.